வணக்கம் ஜோதிட அன்பர்களே. தமிழ் புத்தாண்டு குரோதி வருட நட்சத்திர பலங்கள். கெட்டை நட்சத்திரம். இந்த ஆண்டு பல நன்மைகள் விளையக்கூடிய நேரம் இது. தகுதி வாய்ந்தவர்கள் பாராட்டப்படுவார்கள். உங்களுடைய ஆதாயமான நிலைக்கு அடிகோலும் விதமாக சில காரியங்கள் நடக்கும். புதிய சகவாசத்தை புறக்கணியுங்கள். செல்வாக்கு அதிகமாகும். செல்வம் சேரும். பழைய பாக்கி வசூலாகும். குடும்பத்தில் திருமணம், மகப்பேறு போன்ற பாக்கியங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு கிட்டும். குடும்பநலம், தாம்பத்திய சுகம் எல்லாம் சீராக அமையும். குடும்பத்தில் சச்சரவுக்கு இடம் அளிக்காதீர்கள். வெளிப்படையாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டால் நலம் பெருகும். தப்பித்தவறியும் தவறான செய்கைக்கு இடம் கொடுத்தால் இழுநிலை உண்டாகும். கடன் தொல்லை இருக்கு மாதலால் சமாதான முறையில் பேசிச் சமாளிக்க வேண்டியது அவசியம். உடல் நலனை கவனிக்கவும். உத்தியோகஸ்தர்களுக்கு முன்விரோதம் காரணமாக ஒரு சச்சரவு உண்டாகலாம். அதை பொறுமையுடன் சமாளித்தால் வெற்றி நிச்சயம். விரும்பிய பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். கவலை வேண்டாம். முதலாளி தொழிலாளி உறவு அன்புடன் விளங்கும். அன்றாடப் பணிகளில் சிரத்தையுடன் செயலாற்றுங்கள். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். இந்த ஆண்டு பொதுவாக சில சங்கடங்கள் இருக்கும். ஒருவிதமான பீதி இருந்து வரும். பெரிய மனதோடும் தேவபக்தியோடும் இருந்து அவற்றை சமாளிக்கவும். மனத்தை மட்டும் தளரவிடாதீர்கள். அரசு அலுவலர்களுக்கு பிரச்சினை இருக்காது என்றாலும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டால் வெற்றி நிச்சயம். வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்படாது. செய்யும் தொழிலில் சிக்கல் வராது. கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. கணவன் மனைவி உறவு களிப்புடன் விளங்கும். பந்துக்களால் ஏதேனும் பிரச்சினை உண்டாகலாம். கவனமாக இருங்கள். உங்களுடைய கௌரவம் ஓங்கும். பொருளாதார வளர்ச்சி, குடும்ப நலம், தொழில் வளம், பதவி உயர்வு போன்ற நற்பலங்கள் ஏற்படும். மாணவர்கள் அளந்து பேசினால் நன்மை பெருகும். நற்காரியங்களை உத்தேசித்து நல்ல மனதோடு அணுகும் விஷயங்களில் வெற்றி உண்டாகும். புதிய சிநேகிதம், புதியவர்களுடன் எந்தவிதத்திலும் தொடர்பு கொள்வது போன்றவற்றை அறவே நீக்க வேண்டும். மீறினால் ஏமாற்றப்படுவீர்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.